ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்லேருந்து விலாக் ஸ்டார்ட் பண்ணுறேன். என்ன ஸ்நாக்னால், எப்பொழுதும் காலிஃப்ளவர் வச்சுட்டு நான் 65 அந்த ரெசிபி தான் பண்ணுவேன். சரி, இன்றைக்கி வித்தியாசமாக ஃப்ளவர் பாப்கார்ன் ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையானதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரித்வா வந்துட்டு என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். ரித்வா வந்துட்டு மாடிட்ட பையன் வந்திருக்கான். ஸோ 2 பேர் ஜாலியாக விளாண்டுட்ருக்காங்க. என்ன பண்ற? டாய்ஸ் விளாடுறியா? அவன் வந்துட்டு என்கேஜ்டாக இருந்தால் தான் நம்ம வேலையை பார்க்க முடியும். ஓகே, இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறமா உப்பு, இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு. அப்புறம் காரத்துக்கு வந்துட்டு நம்ம மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம், பெப்பரும் சேர்க்க போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவு வந்து மிளகாத்தூள், அப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்க்குறேன். அப்புறமா இதுக்கு வந்து கொஞ்சமாக மட்டும் கரம் மசாலா, ரொம்ப சேர்க்காதீங்க. ஒரு பிஞ்ச் அளவு கரம் மசாலா, இஞ்சி போட்டு, நீங்கள் பவுடர் இருந்துச்சுன்னா ஆக்சுவலாக இன்னும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஆனியன் பவுடர், கார்லிக் பவுடர், அந்த மாதிரி பவுடர் இருந்துச்சுன்னா அது சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் நான் சேர்க்குறேன். அது வந்து ஒரு டீஸ்பூன் கிட்ட. இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட. மைதா மாவு 1 டேபிள் ஸ்பூன் தான் சேர்க்குறேன். உங்களுடைய விருப்பம் தான், நீங்கள் வந்துட்டு நிறைய சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிடுங்க. இது நம்ம கடைசியாக வந்துட்டு இதில் டிஃப்ரெண்ட்டான ஸ்டெப் என்னென்னா, நம்ம பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணுவோம். நீங்கள் எக் சேர்த்துப்பிங்கன்னா ஆக்சுவலாக எக்கை வந்துட்டு பீட் பண்ணி ஒரு பவுலில் வச்சுட்டு காலிஃப்ளவர் அதில் எக்கில் டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். பட் நான் வந்துட்டு எக் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ ஜஸ்ட் அப்படியே பிரெட் க்ரம்ஸில் மட்டும் டிப் பண்ணி போட போகிறேன். இதுக்கு தேவையானது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சரியாக இருக்கும். இப்போ வந்துட்டு அந்த காலிஃப்ளவர் வந்து இதில் கொட்டிடலாம். கையிலே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா சூப்பராக கோட் ஆகிடுச்சு. ஓகே, இதை வந்துட்டு பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி ஃப்ரை பண்ணிடுறேன். அது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அங்கே வந்து மூடி வச்சுருக்கேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா முழு கோதுமையாக வாங்கி சரி அரைக்கலாம். எப்பொழுதும் ஆசீர்வாத் தான் வாங்கிட்டு இருந்தேன். சரி, ஓகே, இந்த டைம் வந்துட்டு நம்ம கோதுமை வாங்கி அரைச்சிடலாம், அதானே இப்படி பெஸ்ட்டான ஆப்ஷன். சரி, ஓகே, அப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு வெயிலில் வச்சு எடுத்தேன். ஒரு 2 நாள் மட்டும் வச்சு எடுக்கலான்னு இன்றைக்கி ஒரு நாள் வச்சேன். கரெக்ட், நாளைக்கு ஒரு நாள் வச்சா. அப்புறம் இதோடு சேர்த்துட்டு சோயா இருக்குல்ல, கடையில் கிடைக்கும் பேக்கெட்டில், அதையும் சேர்த்து அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது காமிக்கிறேன் அரைச்ச பிறகு. பசங்க டாய்ஸ் எல்லாம் கொட்டிட்டாங்க, விளாண்டுட்ருக்காங்க. இங்கே வந்து பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு கோட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணிடலாம். ஆக்சுவலாக நல்லா கோட் ஆனோன்னா இந்த எக் இது ஃபாலோ பண்ணலாம். இல்லாட்டி மறுபடியும் ஒரு மைதா பேட்டர் ஒன்று ரெடி பண்ணிவிட்டு, அந்த மைதா பேட்டர் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிவிட்டு அதில் டிப் பண்ணி கூட போடலாம். நான் ஜஸ்ட் இன்றைக்கி அப்படியே பண்ணுறேன். ஈவினிங் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக நைட் ஆகிடுச்சு. சரி, புலாவ் பண்ணுறேன், ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கு வந்துட்டு இது வந்து செம்மையாக இருக்கும். அதுதான் எங்களுடைய டின்னர் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டார்டர் ரெசிபி மாதிரி ரொம்ப ஓரளவுக்கு அப்படியே கோட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கிறேன். அப்படின்னு கழிச்சுட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா செம்ம கிறிஸ்பியாக இருக்குது. கொஞ்சம் 2 மினிட்ஸ் கழிச்சு நல்ல ப்ரௌன் ஆனோன்னு எடுத்துடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா பபிள்ஸ்லாம் ஓரளவுக்கு அப்படியே அடங்கிருச்சு. இப்போ எடுத்துடலாம். அந்த பாப்கார்ன் காலிஃப்ளவர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டிஷ்ஷில் மாற்றிடலாம். செம்ம கிறிஸ்பியாக வந்திருக்கு. செம்மையாக வந்திருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டு பேட்ச் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அவ்வளோதான், ஃபுல்லாக ஃப்ரை பண்ணியாச்சு. இப்படி தான் இருக்குது. செம்ம ஸ்டார்டர் சீரீஸாக. புலாவ் தான் பண்ணேன், கேரட் புலாவ் பண்ணேன். அதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சுட சுட இருக்கு. சாப்பிட வந்தாச்சு. இதுதான் எங்களுடைய டின்னர். புலாவ் ரெசிபி வந்துட்டு ஏற்கனவே நம்ம வீடியோவில் இருக்குது. ஸோ அதனால தான் அதை ஃபுல்லாக காமிக்கலை. அது வேணும்னா லிங்க் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த காலிஃப்ளவர் பாப்கார்ன் ரெசிபி ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஆர்த்தி மறுபடியும் உங்களை வேறு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பாய்.